இன்ஃபினிக்ஸ்லேருந்து நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் 10 அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணாங்க. விலை பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு. 10,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஸ்மார்ட் ஃபோன் வந்திருந்தாலுமே இப்போ ஒரு புதிய ஸ்மார்ட் ஃபோன் வந்திருக்கிறதுனால இது நல்லா இருக்குமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ அப்படி என்ன ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபோனில் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.78 இன்ச் கொடுத்துருக்குறாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே ஹெச்டி டிஸ்பிளே தான். ரெசல்யூஷன் பார்க்கும்போது 720x1640 ரெசல்யூஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் கார்னிங் கோரில்லா கிளாஸ்லாம் கொடுக்கல. அது கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. சரி, கேமரா பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் குவாட் கேமரா செட்டப் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 16 மெகாபிக்சல் கேமரா, இது வந்து பிரைமரி கேமரா, 1.85 அப்ரேச்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து 2 மெகாபிக்சல் கேமரா, இது வந்து மேக்ரோ சென்சார். அடுத்து ஒரு 2 மெகாபிக்சல் டெப்த் சென்சார், இன்னொரு பார்த்தீங்கன்னா லோ லைட் சென்சார்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. பட் இந்த கேமராவில் வந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா பெருசாக குவாலிட்டிலாம் கிடைக்காது. ஓரளவுக்கு டீசென்டான ஒரு லுக் குவாலிட்டி வந்து கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா 2.0 அப்ரோச்சர் கொண்ட 8 மெகாபிக்சல் கேமராவும் கொடுத்துருக்குறாங்க. கேமராவில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னா இதில் அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் கொடுக்கல. ஸோ அதுதான் கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய 10,000 மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வைட் ஆங்கிள் சென்சார் கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து கொடுக்கல. சரி, இதில் ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா மீடியாடெக் ஹீலியோ G70 ப்ராசஸர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது சொல்லுறது உண்மையை சூப்பரான விஷயம். ஏன்னா இதில் வந்து கேமிங் விளாடுறதுல சூப்பரான ஒரு ப்ராசஸர் சொல்லிக்கலாம். அதனால் இந்த விலையில் கிடைக்கிறது உண்மையிலே ஒரு அதிசயமான விஷயம் தான். அதுவும் இல்லாமல் இன்ஃபினிக்ஸ் இந்த மாதிரி ப்ராசஸர் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ அடுத்து வந்து பேட்டரி பார்த்தீங்கன்னா இதில் 5200 mAh பேட்டரி வந்து கொடுத்துருக்குறாங்க. 18 வாட்ஸான ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் பாக்ஸில் உங்களுக்கு 10 வாட்ஸ்க்கான சார்ஜர் அடாப்டர் தான் கொடுப்பாங்க. ஸோ அடிஷனல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 3.5 ஜாக்பாட் கொடுத்துருக்குறாங்க. இதில் மைக்ரோ யூஎஸ்பி தான் கொடுத்துருக்குறாங்க. டைப் சிலாம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் வேரியண்ட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. 6GB RAM, 128GB இன்டர்னல் மெமரி. ஸோ 128GB இன்டர்னல் மெமரி கொடுத்தது ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9,999 ரூபா. 10,000 ரூபாய்க்கு யாருமே வந்து பார்த்தீங்கன்னா 128GB இன்டர்னல் மெமரி வந்து கொடுக்கல. இதில் இன்னொரு கூடுதலான சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா டெடிகேட் ஸ்லாட் கொடுத்துருக்கிறதுனால 256GB எக்ஸ்டர்னல் மெமரி கார்டும் போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது. பட் இப்போ 10,000 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது Redmi 9 Prime தான். அதில் ஃபுல் ஹெச்டி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஹெச்டி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் ஹெச்டி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 18 வாட்ஸான ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் ஆகும் சொல்லியிருக்கிறாங்க. இது Redmi 9 Primeலேயும் வந்து சப்போர்ட் ஆகும் சொல்லியிருந்தாங்க. சார்ஜர் அடாப்டர் வந்து அவங்க கொடுக்காம இருந்தாங்க. பட் இந்த இன்ஃபினிக்ஸில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு கொஞ்சம் போட்டியாகவே இருந்திருக்கும். இதில் ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா கேமரா தான். கேமராவில் அவங்க வைட் ஆங்கிள் லென்ஸ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பிரைமரி கேமரா தான் சொல்லக்கூடியது இருக்குது. மற்றபடி பேக் சைடில் குவாட் கேமரான்னு சொல்லி கொடுத்துட்டு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இந்த விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இது ஒரு பெஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் சொல்லலாம். அதாவது ரொம்ப சைஸ் வந்து ரொம்ப பெருசாக டிஸ்பிளேயில் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்கலாம். இதில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்னென்னா பஞ்ச் ஹோல் கொடுத்துருக்குறாங்க. 10,000 ரூபாய்க்குல யாருமே வந்து பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே வந்து கொடுத்ததே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேப் நட்ச் டிஸ்பிளே தான் கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே கொடுத்தது ரொம்பவே சூப்பரான விஷயம் சொல்லலாம். அதனால் 10,000 ரூபாய்க்கு பஞ்ச் ஹோல் டிஸ்பிளேயோட அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய டிஸ்பிளேயோட 5200 mAh பேட்டரியோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்கலாம். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை வாங்க விருப்பப்பட்டாங்கன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனோட வேறு எந்த ஸ்மார்ட் ஃபோனோட கம்பேரிஷன் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா அது வந்து நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து டெடிகேட் வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இன்ஃபினிக்ஸ் ஹாட் 10 பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோனை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.